Very good evening. Yes, so all of you would have revised. I hope so. You all would have revised. All right. So let's see now. You would have understood what I'm going to talk about. So we saw this A என்ற அதோட பெயர் சவுண்ட் வந்து A. அது வந்து AI வரும்போது டயக்ராஃபா வரும்போது அது வந்து ஏ ஏ அப்படி சொல்லுவோம். இந்த இடத்துலயும் ஏ ஏ ஏ கரெக்டா? சோ என்றது டயக்ராஃபா ஏஐ ஓட ஏஒய் ஓட வரும்போது இது வந்து லாங் சவுண்ட், அதாவது ஏ ஓட லாங் சவுண்ட் ஏ ஏ ஏ. அதனால இங்க எழுதி இருக்கேன் பாருங்க, இதெல்லாம் லாங் சவுண்ட், இதெல்லாம் ஷார்ட் சவுண்ட். ஓகே, சோ அடுத்தது நேத்து நம்ம பார்த்தது இந்த மாதிரி split diagram. கரெக்டா? We saw split diagram. So how did we see split diagram? என்ன? அதாவது மேஜிக் கீனும் சொல்லலாம், சைலண்ட் கீயும் சொல்லலாம், இல்ல ஸ்பிளிட் டயக்ராஃபும் சொல்லலாம். சோ இது என்ன பண்ணும், அதோட மேஜிக்க இந்த வால் மடை. ஏன்னா 2 walls are walking, the first one does the talking, the second one is silent. அப்படி கூட மனப்பாடம் பாட்டு பண்ணி வச்சுக்கலாம். So this is what இங்க எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கேன் பாருங்க. The eight ஏ தான் படிக்கணும், இத ஆன் படிக்க கூடாது. கரெக்டா? சோ டேட். இன்னொரு என்ன ஸ்டெப் ஏக்கு இருக்குன்னா, கடைசியா வரும்போது லாஸ்டா சிங்கிள் ஏயா வரும்போது அது வந்து ஆன்றத சத்தம் போடும். தமிழ்ல ஆன்னு எழுதியிருக்கேன், ஹிந்தில ஆம் அப்படின்னு போடுவீங்க இல்லையா? சோ அதுதான் வந்து நம்ம இங்க ஓ ஆ என்ற உச்சாரணம் வருது. சோ நம்ம இன்னைக்கு இந்த பகுதியெல்லாம் முடிச்சிட்டோம். சரியா? நம்ம இதை முடிச்சிட்டோம், இதையும் முடிச்சிட்டோம் நேத்து. இப்ப இந்த பகுதியை இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகே, இஸ் இட் கிளியர்? எனி டவுட்ஸ்? ஹோம்ஒர்க் பண்ணியிருந்தா நிறைய டவுட்ஸ் வந்திருக்கும், பண்ணலன்னா வராது. ஓகேயா? சோ ஷல் ஐ ரப் திஸ் போர்ட்? இது வேணா காப்பி பண்ணிக்கோங்க. அப்புறம் அதை தவிர்த்து நம்ம டயக்ராஃப் சிஹெச் பார்த்தோம், எஸ்ஹெச் பார்த்தோம், இது வந்து டபிள்யூ வந்தா இ. அப்புறம் இஏன்றது 3 விதமா பார்த்தோம் நம்ம. ஈன்ற மாதிரி மோஸ்டா 90% வரும். அதுக்கப்புறம் பிரெட் இல்ல பிரெட் எட் அப்படி என்ற சத்தம் போடுது. ஓகே, so we saw like that. Even ch we saw 3 sounds பார்த்தோம் இல்லையா? எஸ். இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? இப்ப வரைக்கும் நம்ம டயக்ராஃப்ஸ் அண்ட் ஸ்பிளிட் டயக்ராஃப் அது மாதிரில ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேளுங்க. இப்ப நம்ம அடுத்ததுக்கு போலாமா? உங்களுக்கு ஷார்ட் சவுண்ட், லாங் சவுண்ட், ஸ்பிளிட் டயக்ராஃப், நார்மலான ஒரு டயக்ராஃப் எல்லாமே கிளியரா இருக்கு இல்லையா? சோ இதெல்லாம் EIOU லாங் சவுண்ட், அதாவது அதோட பெயர் தான் லாங் சவுண்ட். அதை இப்படி ஒரு ஹாரிசான்டல் லைனை வச்சு டினோட் பண்ணுவோம். ஒரு கர்வ் மாதிரி போட்டுட்டா அதுக்கு வந்து ஓகே, கிளியர்? இப்ப இங்க எழுதி வச்சிருப்பேன் நேத்து கத்துக்கினதுக்கு ஏப்ப. இது ஏப்ப வருமா? இல்ல, இப்போ வந்து ஆப்ப வரும். பிகாஸ் இங்க வந்து இது வந்து ஆப்பன்னு வரும். மேஜிக் வந்துட்டாலே இது என்ன மாறும்? இது வந்து லாங் சவுண்டா மாறிடும். ஏன்னா இந்த மேஜிக் இது மேல பண்ணதுனால இது வந்து ஏ எல்லாமே ஏப்ப, கேப், கேப் வந்து கேப்பா மாறிடும். ஓகேயா? கிளியர்? ரைட், லெட் மீ கோ டு த நெக்ஸ்ட். சோ இன்னைக்கு நம்ம இத பத்தி பார்க்க போறோம். அப்புறம் அடுத்த மேஜிக் ஸ்பிளிட் டயக்ராஃப் பார்ப்போம். அதே மாதிரி அதோட ரூல்ஸ் எல்லாம் கூட பார்ப்போம். அந்த மாதிரி 1 by 1 நம்ம எல்லா வாலோட சவுண்டும் கவர் பண்ணிட்டாலே நம்மளுக்கு பாதி இங்கிலீஷ்ல நம்மளுக்கு ஈஸியா படிக்க முடியும். இந்த வால் மட்டும்தான் வந்து அத வால் தீமா வரும் போதெல்லாம் அது சவுண்ட் கொஞ்சம் மாறும். சோ அதை நீங்க ஒழுங்கா படிச்சுட்டீங்கன்னாவே ஈஸியா பிளெண்ட் பண்ணி படிச்சிடலாம். ஓகேங்களா? இப்ப ஏல எண்ட் ஆகுற மாதிரி வேர்ட்ஸ் ஏதாவது சாட் பாக்ஸ்ல வேணா டைப் பண்ணுங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, இத படிச்சு பாருங்க வருதான்னு. நான் சொன்னேன் இல்லையா, ஆ என்ற உச்சாரணம் பண்ணணும். லாஸ்ட்ல வந்து சிங்கிள் ஏ வந்தா டெட்ரா, டெட்ரா பேக் அப்படின்னு சொல்றாங்களா, டெட்ரா.
ஆ ஆ அம் br அம்ப்ர ஆ அம்ப்ரா அம்ப்ரா. சோ அகைன் இங்க என்ன வந்துச்சு? இங்க என்ன வந்தது? லாங் சவுண்டும் வரல, ஷார்ட் சவுண்டும் மீன் ஷார்ட் சவுண்டும் வரல. அதுக்கு பதிலா ஏவோட சவுண்ட் என்ன வருது? ஆ என்று உச்சாரப்படுது. ஓகே, எஸ். ஓ அம்ப்ரா. இங்க பாருங்க, இன்னொரு வேர்டு பாருங்க. டெல்ட் டெல்ட் டெல்டா. டேட்டா டேட்டான்றது டேட்டா, இதுதான் டேட்டா. டா. ஓகே ட்ரிங்கோ, வெரி குட், குட் ட்ரை. பட் டேட்டான்ற ஸ்பெல்லிங் வராது. டேட்டா ஏ. அடுத்தது ஹென் நா. ஹென் ஆ ஹெனா ஹெனா. எஸ், நெக்ஸ்ட் we can write. இப்ப நீங்க படிங்க படிங்க அத. படிக்க முடிஞ்சதா? ஓ, இதே டூ வால்ஸா இருக்கிறதுனால இது வந்து ஓ. இது வந்து சிலபல்ல இன்னும் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். எத்தனை வால் வருதோ அத்தனை அத்தனை சிலபல் இருக்குன்னு அர்த்தம். சிலபல்னா என்ன? சிலபல்னா ஒரு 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 வேர்டுலயும் அத்தனை வவல் இருந்தா அத்தனை பகுதி இருக்குன்னு அர்த்தம். அது நான் இன் டீட்டெயில் சிலபல்ல சொல்லி தருவேன். அப்போ உங்களுக்கு புரியும் இது ஏன் அதோட பேரை சொல்லுதுன்றது. ஓகேங்களா? இங்க சோஃபான்றது இதை ஏன் ஓன்ற சொல்லுது, ஏன் ஆன் சொல்ல மாட்டேன்துன்ற நம்ம சிலபல் படிக்கும்போது இன்னும் ஈஸியா புரியும். பட் இப்போதுக்கு நீங்க தெரிஞ்சுக்கோங்க, இந்த இடத்துல ஆ சோஃபா, ஈசா வீசா. ஓகேங்களா? நான் போர்டு ஓகே இடம் இருக்கு, இங்கே எழுதிடுறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஐம் ரைட்டிங் ஓகே. இத படிங்க பார்க்கலாம். எல்லாமே ஆர் கண்ட்ரோல் ஆர் ஃப்ளோர் ஃப்ளோர் ஃப்ளோரா ஃப்ளோரா ஃபனா அப்படின்னு ஜியோகிராஃபில எல்லாம் படிப்பீங்க நீங்க, சோஷியல்ல. ஃப்ளோரா. ஓகேங்களா? ஃப்ளோரா. இத படிங்க. எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா. ஓகேங்களா? நெக்ஸ்ட் we can read. போர்டு தெரியுதா? am cam camera camera. am cam camera. ஓகேங்களா? கர்மா கர்மா. pasta pizza. So do you notice all the words ending with a, single a, it is making a sound அந்த மாதிரி சவுண்ட் போடுது. ஓகேங்களா? ஜெர்மா ஜெர்மா. கோப்ரா ஓ ஓ சத்தம் போடுது பாருங்க. கோப்ரா கோப்ரா. இந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் இருக்கு. இப்ப நான் டிக்டேட் பண்றேன், நீங்க எழுத முடியுதா பாருங்க. பாண்டா ஆண்டா பாண்டா. எழுதுங்க பார்க்கலாம். பாண்டா. வெரி குட். டிராமான்னு எழுதிருக்கீங்க மன்னார், வெரி குட். ஆமா பாண்டா, வெரி குட், எழுதிட்டீங்க. ஓகேங்களா? நான் இந்த போர்டை ரப் பண்ணலாமா? இங்க எழுதியாச்சா? நான் அந்த வேர்ட்ஸ் நான் எழுதி காமிக்கிறேன். வெரி குட். வேற என்ன வேர்ட்ஸ் எல்லாம் எழுதலாம்? எடிமான்னு எழுதுங்க பார்க்கலாம். எடிமா. எடிமானா ஒரு ஸ்வெல்லிங். டாக்டர் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, எடிமா இருக்கு அப்படின்னு, கால்லாம் வீங்கி இருக்கு அப்படின்னா எடிமா இருக்கு அப்படின்னு சொன்னா எடிமா. இப்ப நான் இந்த போர்டு ரப் பண்றேன், இந்த பக்கம் நான் எழுதி காமிக்கிறேன். இப்ப நான் நீங்க ஆமா டிராமா. அடுத்தது நான் சொல்லுது பாண்டா. டி மா. இந்த இடத்துல ஈமா எடிமா. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி இன்ஃப்ரா இன்ஃப்ரா இன்ட்ரா.
Diploma. Dip, o, long sound, ma, diploma. Diploma. சோ இப்ப பசங்க நீங்க படிக்கும் போது நீங்க பிள்ளைகள் என்ன பண்ணணும்னா இப்ப டிப் இல்ல ஆவே படிச்சிட்டீங்க வச்சுக்கோங்களேன். இப்ப ஆ டிப்ல ஆமா டிப்ளமா அப்படி படிக்க போறீங்க அவ்வளவுதான். ஓமா எல்லாமே ஆமா அப்படி படிக்க போறீங்க. That's all. Then later on when you know the right pronunciation, you will be able to do it more better. That's all. Okay, so it's going to be very easy once you know the sound. எவ்வளவு பெரிய வார்த்தை புதுசா வந்து இப்ப டிப்ளமா உங்களுக்கு படிக்க வரலன்னா கூட நீங்க சவுண்ட்ஸை வச்சு ஈஸியா அண்ட் ரூல் ஏ லாஸ்ட்ல வந்தா ஆன்ற சத்தம் போடும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்த வேர்ட்ஸ் நம்ம நேத்து படிச்சோம் இல்லையா, டி சி இதெல்லாம் ஏல எண்ட் ஆகுது. ஆனா இது என்னது ஏன்றது என்னது, அது வந்து டயக்ராஃப் இல்ல இஏன்றது. அப்ப அது வந்து இ தானே சட்டம், டி சி. அப்போ நாம வந்து ஏ வருது அப்படின்றது படிக்க கூடாது. ஓகேயா? எக்ஸப்ட் ஃபார் ஃபியூ வேர்ட்ஸ் லைக் ஐடியா. ஐடியா வரும்போது இஏ தான் வருது பாருங்க, ஐடியா. அது வந்து சில வேர்ட்ஸ் எக்ஸப்ஷன். இந்த மாதிரி ஐடியா அப்போ வந்து ஐடியா ஆ தான் வருது. நம்ம ஐடிஇ அப்படி படிக்கிறது இல்லை. சோ இது வந்து ஒரு எக்ஸப்ஷன்னா நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது எக்ஸப்ஷன். எக்ஸப்ஷனுக்கு ஒரு ஸ்டார் வேணா போட்டு நீங்க எழுதிக்கோங்க. சோ ரொம்ப இவ்வளோ வேர்ட்ஸ்ல எல்லா ரூலும் ஃபாலோ ஆகுது பாருங்க. 1-2 வேர்ட்ஸ்ல தான் அந்த ரூல் ஃபாலோ ஆகாது. அத சைட் வேர்டாவோ இல்ல ட்ரிக்கி வேர்டாவோ மனப்பாடம் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். சிம்பிள். ஆல்பா, வெரி குட். ஆல்பான்னு மன்னார் எழுதியிருக்காங்க, வெரி குட். இங்க பாருங்க, நம்ம ரெகுலரா யூஸ் பண்ற வேர்ட்ஸ் இப்போ ஜாஃப்னா, ஜாஃப்னான்ற எழுதலாமே, என்ன ஜாஃப்னா. ஜிப்பா, அதெல்லாம் ஹல்வா. நம்ம ரெகுலரா நம்ம தமிழ்ல எல்லாம் கூட பேசுறது கூட பாருங்க, ஹல் வா ஓகே. ஜிப்பா, ஜாஃப்னா எழுத வருதா, கப்பா. கிளியரா? இஸ் இட் கிளியர்? ஹோண்டா, ஹீரோ ஹோண்டா பைக். ஜிப்ரா, லாட் ஆஃப் வேர்ட்ஸ் அத நிறைய இருக்கு இந்த மாதிரி. ஓகேங்களா? நீங்க அதை நீங்க பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வரும் அந்த மாதிரி. லிம்கா, அந்த மாதிரி வேர்ட்ஸ். ஓகே, இப்ப நான் எக்ஸெப்ஷன் சொன்ன ஐடியா, ஏரியான்னு கூட ஒரு வேர்டு இருக்கு எக்ஸெப்ஷன். ஏரியா, ஈயா, ஈயும் வருது ஆவும் வருது. ஏரியா அப்படி வருது பாருங்க. ஐடியா, ஈயும் வருது ஆவும் வருது. சோ இது ரெண்டுமே எக்ஸெப்ஷன்ஸ். ஓகே, சோ அதர்ஸ் அண்ட் ஆல் யூ ஆர் ஏபிள் டு ரீட் இட் ஆன்ற சத்தத்துல. ஓகே, எனி டவுட்ஸ் இன் திஸ் ரூல்? மீடியா, ஓகே. கோலா, கனடா, அமெரிக்கா, பாக்டீரியா ஆன்று வருது பாருங்க எல்லா வேர்ட்ஸ்லயும். சோ அந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் எழுதி பழகுங்க. ஓகேங்களா? Can I go to the next? எஸ், இதுல ஏதாவது டவுட் இருக்கா? இப்போ ஆன்ற ஒரு இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? நோ டவுட்ஸ். மன்னார் எஸ் புரிஞ்சுது, நோ டவுட்ஸ் சொன்னாங்க. ஓகேங்களா? சோ இன்னைக்கு நம்ம வந்து வேற ஒரு இன்னொரு ஸ்பிளிட் டயக்ராஃப் நம்ம E', ஸ்பிளிட் டயக்ராஃப் பார்ப்போம். அதுக்கப்புறமா வந்து நம்ம இன்னும் சைட் வேர்ட்ஸும் பார்த்துடலாம். அப்ப நம்மளுக்கு இன்னும் ஈஸியா பேராகிராஃப்ஸ் கூட்டி படிக்க முடியும். நேத்து நம்ம என்ன பார்த்தோம்? A', பார்த்தோம். இன்னைக்கு நம்ம E', உள்ள வேர்ட்ஸ பார்ப்போம். ஓகேங்களா? இந்த ஸ்பிளிட் டயக்ராஃப் இன்னைக்கு பார்க்க போறோம். இது ஏயோட ஐ எம் ஜஸ்ட் வைண்டிங் அப் நவ். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். சோ ஏன்றது எவ்வளவு டிஃப்ரெண்டான சவுண்ட்ஸ் போடுது, என்ன காம்பினேஷன்ல வருது, முடிச்ச வரைக்கும் இங்கிலீஷ்ல இருக்கிற வேர்ட்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்க பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க, படிக்க வருதா கூட்டி. பட் மேக் ஷுவர் உங்களுக்கு ஸ்பெல்லிங் தெரியும்னு அப்படியே படிக்காதீங்க. இப்போல இருந்தே கூட்டி படிக்க ஆரம்பிங்க, பிளெண்ட் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஈஸியா படிக்க வரும். ஆல்ரைட், எத்தனை பசங்களுக்கு இப்பவே கொஞ்சம் பெட்டரா ஃபீல் ஆகுது? உங்களால ஈஸியா படிக்க முடியுதா? அந்த மாதிரி நீங்க உணர்ந்தீங்களா? எனி ரிசல்ட்ஸ் ஃப்ரம் த சென்டர்ஸ் கேன் யூ டெல் மீ? பசங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கா படிக்கணும்னு, இல்ல கூட்டி படிக்க ட்ரை பண்றாங்களா? எஸ், எஸ், ரிங்கு சேஸ் எஸ். ஓகே, குட்.
ஓகே now what am I சைட் வேர்ட் முடிச்சுட்டு நம்ம இதுக்கு போலாம் இன்னைக்கு. இப்போ சைட் வேர்ட்ஸ் நம்ம என்னெல்லாம் பண்ணோம், ஃபர்ஸ்ட் டே என்ன பண்ணோம், சைட் வேர்ட்ஸ் என்ன பண்ணுங்க, பேஜ் திருப்பி லாஸ்ட் பேஜ்ல இருந்து 1 2 3 4 5ன்னு லைனா எழுதிட்டே வாங்க. சும்மா புக்குக்கு நடுவுல எழுதாம கண்டினியூட்டி இருக்கட்டும். சோ தட் டெய்லி அந்த சைட் வேர்ட்ஸ் நம்ம படிக்கணும். இப்ப நீங்க ஒரு புக் வச்சிருக்கீங்கன்னா அந்த புக்கை வந்து லாஸ்ட் பேஜ் திருப்பிக்கிட்டு அங்க சைட் வேர்ட்ஸ் இல்ல ட்ரிக்கி வேர்ட்ஸ்ன்னு எழுதிட்டு கண்டினியூஸா எழுதிட்டு வாங்க. எவ்ரிடே ஒரு ஒரு சாமி பாட்டு படிக்கிற மாதிரியோ இல்ல ஏதோ ஒண்ணு அது ரிலீஜியஸா அந்த சைட் வேர்ட்ஸை எவ்ரிடே படிக்கணும். ஏன்னா அது ரெகுலரா நம்மளுக்கு வர்றதுதான் அந்த. சோ நம்ம ஃபர்ஸ்ட் சைட் வேர்ட் ஐ பார்த்தோம், பார்த்தோம், தேர் பார்த்தோம், ஹியர் பார்த்தோம், தேர் பார்த்தோம். கரெக்டா இந்த சைட் வேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம் இல்லையா நம்ம. ஷீ ஹி அப்புறமா டூ பார்த்தோம், டூன்ற சைடு. இந்த 10 சைட் வேர்ட்ஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. இத டக்கு டக்கு டக்குன்னு பார்த்தா ஒருத்தரை பார்த்தா அவங்க பேர் எப்படி ஞாபகம் வருதோ அது மாதிரி டக்கு டக்குன்னு பார்த்தாலே புக்ல இந்த இந்த வார்த்தைகள்லாம் டக்கு டக்குன்னு படிக்க வரணும். நான் உங்களுக்கு இந்த தேர் இந்த தேருக்கும் வித்தியாசம் சொல்லி கொடுத்துட்டேன். சரிங்களா? இப்போ நீங்க இன்னைக்கு சைட் வேர்ட் எழுதிக்கோங்க. 1 ONE 1. இதை நம்ம யோசிச்சு பாருங்க. நம்ம இதை ட்ரை பண்ணலாம். ஆன் தான் படிக்க வருது. நம்ம மேஜிக் ரூல் போட்டு பார்ப்போம். இந்த ஈயும் ஈயும் வந்தா 2 வால் வருது. ஸ்பிளிட் டயக்ராஃப் தான் இது. அப்ப நம்ம இது சைலண்ட் ஆயிடும். இங்க வந்து ஓன்னு வருது. ஒன்னு படிக்க வரல. அதனாலதான் இது ட்ரிக்கி வேர்ட். நம்மளுக்கு படிக்க வர முடியல. ஓகேங்களா? அதனால இத ONE 1ஆவே ஸ்பெல்லிங்காவே படிச்சிடணும். இத வந்து நம்ம ரூல் படி நம்மளுக்கு இது ஒத்துழைக்கல. நம்மளுக்கு படிக்க வரல. இது வந்து என்ன பண்ணும், இங்க லாங் ஓ தானே சொல்லும். ரூல் படி பார்த்தா ஓன்னு தான் சொல்லுது. சோ ONE 1 அப்படிதான் படிக்கணும். ஓகேங்களா? இத ஸ்பெல்லிங்கா படிக்கணும். இதுவும் பாருங்க டான் வருது இல்ல, அதனால டிஓ டூன்னு வரும். இப்ப நம்ம சரி லாங் வால் சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தாக்குள்ள டோ தான் வருது. டா வருது இல்ல டோ வருது. ஆனா டூ வர மாட்டேங்குது. அதனால இது வந்து ட்ரிக்கி வேர்ட் டிஓ. ஓகேயா? அதே மாதிரி அடுத்தது ARER. இதுவும் பாருங்க நம்ம இது மேஜிக் இங்க வந்து இது பண்ணாம இது வந்து பெரிய அதோட ஏருந்தா படிக்க வருது. ஆர்ன்னு படிக்க வரல. அதனால இது வந்து ட்ரிக்கி வேர்ட் ARER. சோ இது ஃபாலோ பண்ணல. ஓகேங்களா? இது எல்லாமே ஃபாலோ பண்ணலனால இது வந்து ட்ரிக்கி வேர்ட் ARER. they was இந்த ஆன்ற சத்தம் போடுது, ஆன்ற சத்தம் போடல. was. ஓகேங்களா? கிளியர்? சோ இன்னைக்கு ஒரு 5 உங்களுக்கு ட்ரிக்கி வேர்ட்ஸ் கொடுத்துருக்கேன். சோ மொத்தம் 15 ட்ரிக்கி வேர்ட்ஸ் இருக்கு. இப்போ நம்ம இதுக்கு ஸ்ப்ளிட் டயக்ராஃப் போடலாம். ஓகேயா? எழுதிட்டீங்களா? எஸ். ஓகே. இப்ப நீங்க என்ன பண்ணணும், உங்களுக்கு சைட் வேர்ட்ஸ் வந்த உடனே நீங்க அதை 5 டைம்ஸ் எழுதி பழகுங்க. அப்படி இல்லைன்னா அதை வச்சு சென்டென்ஸ் எழுதுங்க. ஒன் டே தேர் லிவ்ட் ராட் அப்படின்னு தேர் நீங்க இப்படி எழுதும். ஒன் டேன்றது நம்மளுக்கு ஒன் டே இது சைட் வேர்ட். ஒன் டே தேர் இது சைட் வேர்ட். வாஸ் rat and a cat இல்ல dog. cat வேண்டாமா, dog எழுதுங்க. dog different sound வேணா dog. ஓகேங்களா? in the forest, in the or forest at and dog in. சோ எத்தனை சைட் வேர்டு இருக்கு, எத்தனை நம்மளால எழுத முடியுதுன்னு பாருங்க. இந்த மாதிரி நீங்களே ஓனா கதை எல்லாம் எழுத ட்ரை பண்ணலாம். ஓனா நீங்க சென்டென்ஸ் எழுத ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? ட்ரை பண்ணுவீங்களா எல்லாருமே? உங்களுக்கு தெரிஞ்ச சைட் வேர்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச சவுண்ட்ஸ் வச்சு நீங்க ட்ரை பண்ணி எழுதி பாருங்க. சூப்பர்வா எழுதலாம் உங்களால. ஒரு யூகேஜி குழந்தை சென்டென்ஸ் எழுதி இருக்கு. நான் உங்களுக்கு அடுத்த இதுல காமிக்கிறேன். குழந்தை எழுதுனதெல்லாம் நான் காமிக்கிறேன். அப்போ உங்களுக்கு புரியும் இதோட இம்பார்ட்டன்ஸ். ஓகே, லெட்ஸ் கோ டு தி டாபிக் நவ. டபுள் இ டாபிக். ஓகேங்களா? டபுள் இ இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எழுதணும்னா இங்க ஓகேங்களா? இப்ப பாருங்க என்ன வந்தது. இப்ப படிங்க. எக்ஸ்
ஈம். இப்ப இது சைலண்ட் ஆயிடுச்சா? இது ஈன் பேர் சொல்லுச்சா? எக்ஸ்ட்ரீம்னு சொல்லுச்சா? ஓகேயா? ஈஸியா? இவ்வளவு பெரிய வார்த்தை நம்ம எப்படி படிச்சோம்? எக்ஸ்ட்ரீம். எக்ஸ்ட்ரீம். இப்ப அடுத்த வார்த்தை நீங்க படிங்க பாக்கலாம். இத நீங்க படிங்க. படிங்க பாக்கலாம். கம்ப் இல்ல, கம்ப் ஈட். கம்ப் இல்ல, ஈட். ஈட் வருதா? ஈட்னு படிக்க வருதா? எத்தனை பேர் படிக்க முடிஞ்சது? All of you are able to read it? Yes, very good. Complete. Eat. இது வந்து ஆட்னு படிக்க கூடாது இல்லையா? ஏன்னா 2 vowels அத. இங்க நம்ம ஸ்பிளிட் டயக்ராம் இத படிச்சுட்டு இருக்கோம் இப்போ. ஓகேங்களா? இத முடிச்சிட்டோம். ஓகேங்களா? சோ கம்ப்ளீட். அடுத்தது உங்களுக்கு வேற என்ன வேர்டு இதெல்லாம்? இதுல கம்மியா வேர்ட்ஸ் தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஞாபகம் இருக்கா இந்த சியோட ரூல்? சியோட ரூல் என்னது? ஈக்கு பக்கத்துல வந்தா என்ன பண்ணும்? வெரி குட் மன்னார். இது ஈக்கு பக்கத்துல இது வந்தா என்ன பண்ணும்? சி என்ன சத்தம் போடும்? நம்ம பார்த்தோம் இல்லையா ரூல்ல? சி வந்து ஈக்கு பக்கத்துல ஐக்கு பக்கத்துல வந்தா கன்ற சவுண்ட் போடாது, ஸ்ன்ற சத்தம் தான் போடும். அதனால ஈன சீன. கவனிச்சிங்களா? இத எப்படி படிச்சோம் நம்ம? ஓகேங்களா? இதே நீங்க மன்னார் நீங்களும் எழுதியிருக்கீங்க. இத பாருங்க. என்ன சின். இங்கே பாருங்க இது என்ன சத்தம் போடுது? நான் சொல்லி கொடுத்துருக்கேன் ஞாபகம் இருக்கா? when C will blend with I, E and Y, it will make the sound. ஞாபகம் இருக்கா அந்த ரூல் படிச்சது? ரூல்ஸும் அடிக்கடி தனியா புக்ல எழுதி வச்சுக்கோங்க. டே டு டே நீங்க படிச்சுட்டு வாங்க. since year. Okay, okay, fine. Sincere. E. Next வேற என்ன எழுதலாம்? ஈல ஈவ். ஆடம் அண்ட் ஈவ். ஈவ் அவ்வளவுதான். இந்த ஈவ்ல இங்க ஈன்னு சட்டம் போடுறோம். ஈவ். தீம். இது தன்றது நான் அப்புறமா சொல்லி தருவேன் உங்களுக்கு. தீம். ஓகேங்களா? தீம். They'll eat. Correct. They'll eat. Very good. ஓகேங்களா? They'll eat. Okay, very good மன்னார். delete அந்த மாதிரி ஸ்பெல்லிங்ஸ் எல்லாம் எழுதிருக்கீங்க. these அந்த மாதிரி எழுதலாம். these. புரியுதா உங்களுக்கு? yes, that's all. okay, இப்போ பேராகிராஃப் உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்கட்டுமா? can I dictate a paragraph? நான் டிக்டேட் பண்ணட்டுமா இல்ல போர்ட்ல எழுதட்டுமா? நீங்க படிக்கிறீங்களா? எது ஓகே? shall I dictate பண்ணட்டும்னா நீங்க டீன்னு எழுதுங்க. அப்படி நான் போர்ட்ல எழுதணும்னா பீன்னு எழுதுங்க. நான் டிக்டேட் பண்ணி நீங்க எழுதுறீங்களா இல்ல நான் போர்ட்ல எழுதட்டுமா? நீங்க படிக்கிறீங்களா? ஒரு பேராகிராஃப் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். சோ எழுதுங்க, டைப் பண்ணுங்க. டீனா நான் டிக்டேட் பண்ணுவேன். டிக்டேட்னா நான் சொல்லுவேன், நீங்க எழுதணும். பீனா நான் போர்ட்ல எழுதுவேன், நீங்க படிக்கணும். ஓகே, டீன்னு சொல்லியிருக்காங்க ட்ரிங்கோ. ஓகே, ரெடி ஆயிடுங்க. பென் பேப்பர் எடுத்துக்கோங்க. புக்ல ரெடியா எழுதுங்க. கவனிங்க, இன்னைக்குள்ள சைட் வேர்ட்ஸ் எல்லாம் கூட நான் கொடுப்பேன். சோ நீங்க அதை வச்சு டிக்டேட். மன்னாரும் டிக்டேட் சொல்லிட்டாங்க. சோ கவனமா இப்ப நான் சொல்றத கேளுங்க. ஓகேங்களா? ரெடியா? ஆல்ரைட், நான் ஸ்டார்ட் பண்றேன். It was a rainy. ஈ சத்தம் லாஸ்ட்ல வருதுயா? ஈ சத்தம் வருது, கவனிங்க. என்ன வரணும்? ரெய்னி டே. ஸ்பெல்லிங் தெரியும்னு எழுதாதீங்க தயவு செய்து. ஈ வருது லாஸ்ட்ல. எது வரணும்ன்ற எந்த வேர்டு வரணும்னு கவனிங்க. நான் சொல்லி கொடுத்தாச்சு. ரெய்னி டே. ஃபுல் ஸ்டாப். Sam and Tom. Sam and Tom
went to the forest, forest, rest, forest, full stop. They went in a jeep, jeep. They went in a jeep, jeep. எல்லோரும் sound கேட்டு எழுதுங்க. Please don't write because you know the spelling. அப்புறமா யூஸே இருக்காது. அடுத்தது ஜீப்க்கு அப்புறம் full stop. Sam spotted, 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 spotted a deer, deer. Sam spotted a deer. Full stop. Every time full stop க்கு அப்புறம் sentence ஆரம்பிக்கும் போது capital ஆரம்பிக்கணும். ஓகேயா? He aimed. He aimed for a shot. He aimed for a shot. But Tom did not want to hunt. But Tom did not want to hunt. Hunt. Full stop. Are you able to follow me? இல்ல நான் ரொம்ப ஃபாஸ்டா சொல்றேன்னா ஃபாஸ்ட் டைப் பண்ணுங்க. F டைப் பண்ணுங்க இல்ல ஓகேனா ஓகே ஓன் டைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஸ்டாப். ஓகே ஃபாஸ்டா இருக்கா? சரி நான் இப்ப வரைக்கும் சொன்னதை ரிப்பீட் பண்றேன். கவனிங்க, நீங்க கரெக்டா எழுதி இருக்கீங்களா? ஓகே, திருப்பி ரிப்பீட் பண்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்ல இருந்து ரிப்பீட் பண்றேன், கவனிங்க. It was a rainy day. It was a rainy day. Full stop. Sam and Tom went to the forest. Sam and Tom went to the forest. Second sentence, Sam and Tom went to the forest. Third sentence, they went in a jeep. They went in a jeep. Sam spotted a deer. Sam spotted a deer. அடுத்த sentence, he aimed for a shot. He aimed for a shot. But Tom did not want to hunt. ஓகேயா? இவ்வளவு தூரம். இப்ப புதுசா சொல்றேன் பாருங்க. இப்ப வரைக்கும் ரிப்பீட் தான் பண்ணேன். இப்ப புதுசா. He stopped Sam. He stopped Sam. He stopped Sam. Full stop. Sam got livid. Lividக்கு இன்னொரு மீனிங் என்னன்னா மேட். மேட்னா கோவம் வந்து பைத்தியம் வர அளவுக்கு கோவம் வரதுதான் livid. ஓகேங்களா? So Sam got livid.
at Tom. Sam got livid at Tom. Sam got livid at Tom. சரி, இப்போ நம்ம இங்க ஸ்டாப் பண்ணுவோம். இன்னும் பேராகிராஃப் கண்டினியூ ஆகும். நான் அடுத்த கிளாஸ்ல டிக்டேட் பண்ணுவேன். இப்போ நீங்க எல்லாருமே கரெக்டா எழுதி இருக்கீங்களான்றது போர்ட்ல வச்சு செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? போர்ட்ல வச்சு நீங்க செக் பண்ணிக்கலாம். ஓகே, லெட்ஸ் see. இப்போ நீங்க என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குன்னு கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வேர்ட் eight was இன்னைக்கு சைட் வேர்ட் எழுதி போட்டாங்களா? was rainier a. சோ இந்த இடத்துல எத்தனை பேர் இந்த டயக்ராஃப் எழுதுறீங்க? ரெயின்ன்றது e. நான் என்ன சொன்னேன்? y வந்து சில டைம் e சத்தம் போடும், சில டைம் I சத்தம் போடும் சொன்னேன் இல்லையா லாஸ்ட்ல? இந்த ரூல் ஞாபகம் இருக்கா? அதனால இங்க ரெயினின்ற போது y போடணும். சோ நிறைய பேர் ரெயின் ஈன்ற போது சில பேர் இப்படி போட்டிருக்க வாய்ப்பு இருக்கு, இல்ல இப்படி கூட போட வாய்ப்பு இருக்கு. சோ அவங்களுக்கு கரெக்ஷன் பண்ணிட்டு இங்க ஈ போடாதீங்கப்பா, இங்க வந்து ஒரே லாஸ்ட்ல வரதுனால y வந்து ஈ சத்தம் போடுது. ரெய்னி ரெய்னி டே ஃபுல் ஸ்டாப் அப்படி இங்க வந்து. சோ நீங்க எழுதும் போதே இது டயக்ராஃப், இது இப்படி அப்படி நீங்க பண்ணீங்கன்னா ஈஸியா உங்களுக்கு புரியும். அடுத்தது சாம் பேரு கூட நீங்க பிளெண்ட் பண்ணி எழுத முடியாத பேர் தான் நான் செலக்ட் பண்ணிருக்கேன். சாம் அண்ட் டாம், ஆம் அண்ட் ஆம் டாம் and went to இன்னைக்கு சைட் வேர்ட் to the forest. forest கரெக்டா? they sight word and in jeep இது எத்தனை பேர் இது வரைக்கும் கரெக்டா எழுதுனீங்க? பசங்க எழுத முடியுதா? Sam spotted. சரி, இப்போ இன்னைக்கு ஒரு புதுசா ஒரு ரூல் சொல்லித்தரேன், கவனிங்க. நீங்க வாவல்ல இருந்து கவுண்ட் பண்ணீங்கன்னா, இப்ப உங்களுக்கு இங்க இருந்து கவுண்ட் பண்றீங்க வச்சுக்கோங்களேன், 1 2 வருது. 1 2 வந்தா அடுத்தது நீங்க ஈடி ஆட் பண்ணும் போது இந்த டீய வந்து டபுள் பண்ணணும். 1 2 டபுள் ஐ டூ. 1 2 வந்தா டபுள் ஐ டூ சொல்லணும். ஓகேங்களா? இப்போ ஹண்டிங் வருது பாருங்களேன், ஹண்ட். இங்க 1 2 3. அப்ப ஹண்டட் வரும்போது நம்ம டபுள் பண்ண மாட்டோம், டீய நம்ம டபுள் பண்ணல. ஏன்னா இங்க 1 2 3 வருது. வாவல்ல இருந்து கவுண்ட் பண்ணா இங்க 1 2 3 வரதுனால நம்ம இங்க டபுள் பண்ண மாட்டோம். ஓகேங்களா? இந்த டீய நம்ம டபுள் பண்ண மாட்டோம். நீங்க 1 2 கவுண்ட் பண்ணீங்கன்னா வால்ல இருந்து கவுண்ட் பண்ணும்போது 1 2 பண்ணா இதை டபுள் பண்ணணும். அடுத்த லாஸ்ட்ல எண்ட் ஆகிற கான்சனன்ட்ட நீங்க டபுள் பண்ணி எழுதுங்க. இந்த ரூலுக்கு தெரியுமா யாருக்காவது? முன்னே தெரியுமா? மோஸ்ட் ஆஃப் த இங்கிலீஷ் ஸ்பெல்லிங்ஸ் ஃபாலோ திஸ். சோ இப்ப இங்க 1 2 இருக்கிறதுனால இங்க நான் டபுள் பண்ணியிருக்கேன், பாத்துக்கோங்க. ஆல்ரைட். ஸ்பாட்டட் இஸ் சாம் ஸ்பாட்டட் எங்க விட்டோம் நம்ம? a deer. ஓகேங்களா? சோ நாளைக்கு இந்த பேராகிராஃப் எழுதி போடுறேன், டைம் ஆயிடுச்சு. சோ நாளைக்கு இதுல கண்டினியூ பண்ணுவோம். இப்ப வரைக்கும் நீங்க கரெக்டா எழுதிருக்கீங்களான்னு பாருங்க. ஆல்ரெடி 3 minutes எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. டுமாரோ we will continue this paragraph and மொத்தம் பேராகிராஃப் நான் போர்ட்ல எழுதி போடுறேன். ஆல்ரைட். So everyone were able to write? All of you were able to write? Yes means yes ன்னு சொல்லுங்க பார்க்கலாம். So that's all for today. Yes, Manar was saying, Manar is saying yes. Okay, good. Keep practicing. இந்த பேராகிராஃப் நான் ஓனா நானா எழுதுனதுதான். ஒரு கதை சும்மாவே நம்மளா ஏதாவது ஒண்ணு எழுத வேண்டியதான். சோ அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச வேர்ட்ஸ் எல்லாம், இப்ப சொல்லி கொடுத்த வேர்ட்ஸ் எல்லாம் வச்சு நீங்களே ஒரு பேராகிராஃப் எழுதி எனக்கு வாட்ஸ்அப் குரூப்ல தயவு செய்து அனுப்பிச்சு வைங்க. I would love to see how much improvement has happened. Thank you. நன்றி.